ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபேமிலி ட்ரீ சேனல். வாங்க இன்றைக்கி சிம்பிளாக சிக்கன் கொத்துக்கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு ஆனியன்ஸை கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ சால்ட்டு கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகும் சீக்கிரம். இது மாதிரி நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம க்ரீன் சில்லி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சிக்கன் கொத்துக்கறி நம்ம 1 kg நான் வச்சுருக்கேன். 1 kg சேர்த்துக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஸ்பைசி அதிகமாக இருக்காது. கிட்ஸு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரெட் சில்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் லைட்டாக. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கறி மசாலா பொடி கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிடும். 1/2 hourக்குள்ளே முடிச்சிடலாம். கிட்ஸு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம பப்ஸ் ஃபில்லிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா சப்பாத்தி ரோல் பண்ணி கொடுக்கலாம். கிட்ஸுக்கு சாப்பிடுவாங்க. சமோசா ஃபில்லிங்காகவும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.